ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் சூப்பர் சமையல். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஒரு கஷாய பவுடர் ஒன்று ரெடி பண்ண போறோம். இது மழை காலத்துல கண்டிப்பா குடிக்க வேண்டிய கஷாயம். ஏன்னா சளி, இரும்பல், காய்ச்சல் எல்லாம் மழை காலத்துல தான் அதிகமா வரும். இந்த கஷாய பவுடரை நீங்க சுடுதண்ணில போட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி, இரும்பல், காய்ச்சல் எதுவுமே கிட்ட கூட வராது. வாங்க இந்த கஷாய பவுடர் எப்படி ரெடி பண்றது நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை வச்சிருக்கோம். கடாயை லைட்டா லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன், சீரகம் எடுத்திருக்கேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டா வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க கூடாது. ஏன்னா இந்த பவுடரை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுதான் தேவும் போது எடுத்து சுடுதண்ணில கலந்து சாப்பிட போறோம். லைட்டா வறுத்துட்டு நம்ம பொடி பண்ண போறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ட்ரையா வறுக்க போறோம். இப்போ வறுபட்டுச்சு, எடுத்துடலாம். இதை அடுத்த பொருள் நம்ம மிளகு எடுத்திருக்கோம். மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கோம். இதுவும் லைட்டா வறுபடணும். இப்ப எல்லா பொருளுமே ஒரே டைம் போட்டு நம்ம வறுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி வறுபடும். அதனால தனித்தனியா போட்டு வறுத்தாதான் நல்லா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி மூவ் ஆகும் ஒவ்வொரு மிளகும். இதை இப்போ எடுத்துடலாம். அடுத்த பொருள் நம்ம தனியா எடுத்திருக்கோம். தனியா ஒரு அரை ஸ்பூனு. லைட்டா அந்த பொரிக்கிற மாதிரி உங்களுக்கு சத்தம் வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். இப்போ எடுத்துடலாம். அடுத்த பொருள் நம்ம ஓமம் எடுத்திருக்கோம். ஓமமும் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பொரிக்குது. நம்ம எடுத்துடலாம். இதை அடுத்த பொருள் சோம்பு எடுத்திருக்கோம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கோம். இப்போ வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்துடலாம். நம்ம அடுத்த பொருள் 2 ஏலக்காவும் 2 லவங்கமும் ஆட் பண்ண போறோம். இப்போ பாருங்க, வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்த பொருள் பட்டை எடுத்திருக்கோம். 2 துண்டு சின்னதா எடுத்துக்கலாம். எல்லாமே வறுத்து செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால வறுத்து செஞ்சாதான் நல்லா இருக்கும். வேணுன்றது போது சுடுதண்ணி பண்ணிட்டு நீங்க அதில் இந்த பவுடர் ஆட் பண்ணி குடிக்கலாம். இதை இப்போ எடுத்துடலாம். இப்போ லைட்டாக எல்லாத்தையும் லைட்டாக ஆற வச்சுட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பவுடர் கிரைண்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதை ஹீட் பண்ணணும். கொஞ்சம் சூடான பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பவுடர், அதுல அரை ஸ்பூன் தான் ஆட் பண்ண போறோம் ஒரு கிளாஸ்க்கு. கஷாய தண்ணி கொதிக்கும் போது நம்ம இந்த 3 ஐட்டமும் ஆட் பண்ணணும். இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் க்ரஷ் பண்ணி கூட எடுத்துக்கலாம், இடிச்சு. அப்புறம் 2 கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இதை கிழிச்சு போட போகிறோம் குட்டி குட்டியாக. அப்புறம் புதினா ஒரு 2 இலை எடுத்திருக்கேன். இதையும் அப்படியே சுடுதண்ணியில் போட போகிறேன். இப்போ கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா 3 ஐட்டமும் ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டு நம்ம மூடி வச்சிடலாம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வடிகட்டிடலாம். ரொம்ப ஆற வச்சும் குடிக்கக்கூடாது, நல்லா இருக்காது. இந்த கஷாயத்தை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் வந்து டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல வாரத்தில் ஒரு 2 நாள் குடித்தா கூட ரொம்ப நல்லா இருக்கும். சளி, இருமல், காய்ச்சல் கிட்ட கூட வராது. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மழை காலத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கஷாயம். இந்த பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவை போது நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு இந்த மாதிரி குடிக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல்.